அண்டு எவ்வளோ சந்தோஷமா எல்லாரும் காத்தால பாருங்க 5:30க்கு நம்ம இவ்வளோ அழகா பாகவதம் கேட்கணும்னு இருக்கோம்னாக்கா நமக்கு பகவானோட அருள் இல்லையா? பகவான் குரு. இன்னைக்கு அதான் நம்ம படிக்க போறோம். ஓகே, ஹரே கிருஷ்ணா. நேத்துக்கு என்ன படிச்சோம்? யாராவது ஒரே நிமிஷத்துல சொல்றீங்களா? ஒரே வார்த்தையில ரொம்ப டெய்லி சொல்ற ஸ்லோகம் இல்லையா? நம்ம நேத்திக்கு எல்லாருக்கும் நம்மளுடைய நமஸ்காரங்களை தெரிவித்து நம்ம இந்த பாகவத்தை ஆரம்பிக்கணும் இல்லையா? நாராயணம் நமஸ்கிருத்தியம் நரம் சிவா, நரநாராயணருக்கு, சரஸ்வதிக்கு, நம்ம குருவுக்கு எல்லாருக்கும் நம்ம நமஸ்காரங்களை தெரிவித்து தான் நம்ம இதை ஆரம்பிக்கணும். அதனாலதான் நம்ம மங்களாச்சரன் சொல்லி ஆரம்பிக்கிறோம் இல்லையா? ஓகே, ஹரே கிருஷ்ணா. இன்னைக்கு வருஷம் பார்க்கலாம். ஆக்சுவலா இன்னைக்கு வருஷம் 2 வருஷம் சேர்ந்து சுப்ரசீததி நமக்கு பூர்ணமான திருப்தியை கொடுக்கக்கூடியது. இந்த கலியுகத்துல நம்ம பூர்ண திருப்தி கிடைக்கவே கிடைக்காது. ஆனா நம்ம பௌதிகம் இல்லாம ஆன்மீக சேவைகள் செய்யும் போது நமக்கு பூர்ணமான திருப்தி கிடைக்கிறது. ஸோ அந்த 2 வருஷம் சேர்ந்து ஆத்மா சுப்ரசீததி, ஆத்மா சுப்ரசீததி, ஆத்மாவுக்கு பூர்ண திருப்தி கிடைக்கும். ஸோ முதல்ல நம்ம பதம் 5 ஆரம்பிக்கலாம். நீங்க எல்லாரும் இந்த 2 ஆக்சுவலா அந்த கொஷின் சோனகாதி முனிகள் கேட்ட கொஷினோட ஃபர்ஸ்ட் கொஷின் எல்லாருக்கும் தெரியும் இல்லையா? ஃபர்ஸ்ட் கொஷின் என்ன சொல்லுங்க? முதல் கேள்வி. ஹரே கிருஷ்ணா. கேக்குறதா நான் பேசுறது? ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. எல்லாருக்கும் நன்மை பயக்கும். எல்லாருக்கும் நன்மை பயக்கக்கூடிய எல்லாருக்கும் நன்மை பயக்கக்கூடிய கேள்விக்கு ஆன்சர் இந்த இதுல இந்த பதத்துல இருந்து தான் ஆரம்பிக்கிறது. எல்லாருக்கும் ஸ்கிரீன் தெரியுறதா? ஹரே கிருஷ்ணா. ஸோ இது ஃபிஃப்த் அந்த கொஷினுக்குள்ள ஆன்சரோட அடிப்படை. சிக்ஸ்த்து கரெக்ட் ஆன்சர். ஸோ நம்ம ஒரு முதல்ல தயாரி பண்ணணும் இல்லையா? எதுவுமே பண்ணுறதுக்கு முன்னாடி. ஸோ அது ஃபிஃப்த்து வெர்ஸில் நம்மளை தயார் பண்ணுறா. எல்லாரும் ரிப்பீட் பண்ணுங்க. 3 வாட்டி சொல்லுவோம். இந்த 2 வருஷம் ரொம்ப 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 இம்பார்ட்டன்ட் வெர்ஸ். முனைய சாது பிருஷ்டோகம் பவத்பிர்லோகமங்கலம் भवद्भिर्लोकमङ्गलम् यत्कृत कृष्ण संप्रश्नो येनात्मा सुप्रसीदति. இன்னொரு வாட்டியும் ஃபுல் லைனா. முனைய சாது பிருஷ்டோகம் பவத்பிர்லோகமங்கலம். यत्कृत कृष्ण संप्रश्नो येनात्मा सुप्रसीदति. இன்னொரே தடவை ஃபுல் ஸ்லோகம். முனையக சாது பிருஷ்டோகம் பவத்பிர்லோகமங்கலம் யத்கிருத கிருஷ்ண சம்பிரஷ்னோ ஏனாத்மா சுப்ரசீததி. ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ. யாராவது அந்த இது மொழிபெயர்ப்பும் இதுல நம்ம பற்பட்டு படிச்சிடலாம் இன்னைக்கு. ஸோ அந்த மீனிங்கும் சினனிம்ஸும் மொழிபெயர்ப்பும் படிக்கிறீங்களா யாராவது? ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. படிக்கட்டும் படிங்க பிரபு. முனிவர்களே, உங்களுடைய கேள்விகள் பகவான் ஸ்ரீகிருஷ்ணரை பற்றியவையாக இருப்பதால் அவை உலக நன்மையுடன் தொடர்பு கொண்டவையாகி மிகச்சிறந்த கேள்வியாக விளங்குகின்றன. இத்தகைய கேள்விகளால் மட்டுமே முழு ஆத்மா திருப்தியை தர முடியும். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஸோ கேள்வியை நம்ம எப்படிப்பட்ட கேள்வி கேட்கணுங்கிறதுல தான் இருக்கு இல்லையா? பக்தி தொண்டு நம்ம பண்ணணும் அப்படின்னாக்க நம்ம ஆச்சாரியர்கள் அண்ட் வைஷ்ணவாளோட சங்கத்தில் அசோசியேஷனில் ஸ்ரத்தா சாது சங்கா அதில் நம்ம ஃபஸ்ட்டு கேள்வி கேட்கணும். நம்ம வாழ்க்கையே கேள்வியில் தான் இருக்குது. நம்ம எல்லாருக்கும் தெரியும். ஃபுல் வாழ்க்கையில் இப்போல்லாம் பாருங்க, இன்டர்வியூனாக்க எத்தனை ரவுண்டு இன்டர்வியூ எடுக்கிறா. அதில் என்ன கேள்வி தானே கேட்குறா. ஸோ வாழ்க்கையில் முன்னேறணும் அப்படின்னாலே நம்ம கேள்வி கேட்டு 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 தான் ஸ்கூல்ல நம்ம சொல்கிறோம் பசங்களை, யார் நிறைய கேள்வி கேட்குறாளோ அவளுக்கு தான் நிறைய கற்றுக்கிறதுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கே அப்படி சொல்கிறோன்னா, ஆன்மீக வாழ்க்கைக்கே பௌதிக வாழ்க்கையில் இந்த கேள்வி கேட்குறது எவ்வளோ இம்பார்ட்டன்ட். அது இது ரொம்ப இம்பார்ட்டன்ட் ப்ராசஸ்.
கேள்வி கேட்கறதுங்கிறது. ஏன்னா ஸ்ரவணம், கேள்வி கேட்க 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 நமக்கு ஆன்சர் கிடைக்கும். நம்ம குருக்கள் கிட்ட, ஆச்சாரியர்கள் கிட்ட, மூத்த வைஷ்ணவர்கள் கிட்டலாம் நம்ம ரொம்ப பரிப்பிரஷ்னேன சேவையாம், ரொம்ப பணிவோடு என்ன கேள்வி கேட்கணும் அதுதான் ரொம்ப முக்கியம். கேள்வி கேட்கறது இருக்கட்டும், ப்ராசஸ் அது என்ன, வாட் டைப் ஆஃப் கொஸ்டின். யாராவது பொருளுரை படிச்சிருங்கோ, இந்த பொருளுரை ரொம்ப ஈஸியானது, அதை ஒரு வாட்டி படிச்சுட்டு நம்ம இது பண்ணலாம், அப்புறம் நெக்ஸ்ட் வர்ஸ் போகலாம். ஹரே கிருஷ்ணா. எல்லா யார் படிக்கிறேன்? படிங்க ஹரே பிரபு, கிருஷ்ணா. படிங்க. எல்லா வேத இலக்கியங்களும் புராணங்களும் இருளடர்ந்ததான பௌதிக வாழ்வை வெற்றி கொள்வதற்காகவே உள்ளவையாகும். ஹரே கிருஷ்ணா. பிரபு நீங்க எது படிக்கிறீர்கள் பிரபு? வேற ஏதோ வாசிக்கிறீங்க பிரபு. ஆமா, நீங்க இது இதுல ஸ்கிரீன்ல இருக்கிறது நீங்க வந்து 6 வாசிக்கிறீர்கள் பிரபு, 5 வாசிக்கணும். ஹரே கிருஷ்ணா பாகவதத்திலிருந்து பிரபு. அறியப்பட வேண்டியவர். பாகவதத்திலிருந்து அறியப்பட வேண்டியவர் பரம சத்தியமான ஸ்ரீ கிருஷ்ணரே என்று முன்பே இங்கு குறிப்பிடப்பட்டுள்ளது. எனவே நைமஷாரண்ய முனிவர்களின் கேள்விகள் பரமபுருஷ பகவானும் பரம சத்தியமுமான ஸ்ரீ கிருஷ்ணரை பற்றியவையாக இருப்பதால் அவை தகுதியும் நியாயமும் கொண்டவை என ஏற்றுக்கொள்ளப்படுகின்றன. எல்லா வேதங்களிலும் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரை தேடி அடைவதற்குரிய தூண்டுதலை தவிர வேறொன்றுமில்லை என்று பகவத்கீதையில் 15.15 பரமபுருஷர் கூறுகிறார். இவ்வாறாக எல்லா வேத விசாரணைகளுக்கும் கருப்பொருளாக இருப்பது ஸ்ரீ கிருஷ்ணரை பற்றி கேள்விகளே ஆகும். முழு உலகமும் கேள்வி பதில்களால் நிறைந்துள்ளது. பறவைகள், மிருகங்கள் மற்றும் மனிதன் ஆகிய அனைவரும் இடைவிடாத கேள்வி பதில்கள் என்னும் விவகாரத்தில் ஓயாமல் ஈடுபட்டுள்ளனர். காலை நேரத்தில் கூடுகளில் உள்ள பறவைகள் கேள்வி பதில்களாக சுறுசுறுப்படைகின்றன. மேலும் மாலை நேரத்தில் கூட அதே பறவைகள் கூட்டிற்கு திரும்பி வந்ததும் மீண்டும் கேள்வி பதில்களால் சுறுசுறுப்படைகின்றன. மனிதனோ இரவு நேரத்தில் ஆழ்ந்த உறக்கத்தில் இருந்தாலன்றி பலவிதமான கேள்வி பதில்களில் ஓயாமல் ஈடுபடுகிறான். வியாபாரிகளும் கேள்வி பதில்களில் சுறுசுறுப்பாக உள்ளனர். அதே போல்தான் நீதிமன்றத்தில் உள்ள வழக்கறிஞர்களும் பள்ளிக்கூடம் மற்றும் கல்லூரி மாணவர்களும் நாடாளுமன்ற உறுப்பினர்களும் கூட கேள்வி பதில்களில் ஓயாமல் ஈடுபட்டுள்ளனர். மேலும் அரசியல்வாதிகளும் பத்திரிகையாளர்களும் கூட இடைவிடாமல் கேள்வி பதில்களில் மூழ்கியுள்ளனர். வாழ்நாள் முழுவதும் இத்தகைய கேள்வி பதில்களில் அவர்கள் மூழ்கியிருப்பினும் இதனால் அவர்கள் சிறிதும் திருப்தி அடைவதில்லை. பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரை பற்றிய கேள்வி பதில்களால் மட்டுமே ஆத்ம திருப்தியை பெற முடியும். கிருஷ்ணரே நமது மிக நெருங்கிய தலைவரும் நண்பரும் தந்தை அல்லது மகனும் மற்றும் இல்லற அன்பின் இலக்கும் ஆவார். கிருஷ்ணரை மறந்து பற்பல கேள்வி பதில்களுக்குரிய விஷயங்களை நாம் உருவாக்கியுள்ளோம். ஆனால் அவற்றில் எதுவும் நமக்கு முழு திருப்தியை அளிக்கக்கூடியவை அல்ல. கிருஷ்ணரை தவிர மற்ற எல்லா பொருட்களுமே தற்காலிகமான திருப்தியை மட்டுமே அளிக்கக்கூடியவை ஆகும். ஆகவே பூரண திருப்தியை பெற கிருஷ்ணரை பற்றி கேள்வி பதில்களில் நாம் ஈடுபட வேண்டும். கேள்வி கேட்கப்படாமலோ அல்லது பதில் அளிக்காமலோ ஒரு நொடி நேரமும் நம்மால் வாழ முடியாது. ஸ்ரீமத் பாகவதம் கிருஷ்ணருக்கு சம்பந்தம் உள்ள கேள்வி பதில்களை கொண்டதாக இருப்பதால் உன்னதமான இந்த இலக்கியத்தை படிப்பதாலும் கேட்பதாலும் மட்டுமே மிக உயர்ந்த திருப்தியை நம்மால் பெற முடியும். ஸ்ரீமத் பாகவதத்தை கற்றுணர்வதால் சமூக, அரசியல் அல்லது சமய விவகாரங்களை பற்றி எல்லா பிரச்சனைகளுக்கும் பூரணமான தீர்வை ஏற்படுத்தி கொள்ள முடியும். ஸ்ரீமத் பாகவதமும் கிருஷ்ணருமே எல்லா பொருட்களிலும் சாராம்சமாக உள்ளனர். ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ ஸோ மச் பிரபுஜி. கிருஷ்ண 15.15 சொல்றாரு இல்லையா, அகமேவ வேத்யோ வேதாந்த கிருத்வேத விதேவ சா அகம். எல்லா வேதங்களினுடைய முடிவு பொருள், அந்த இலக்குன்னு சொல்லுவோம் இல்லையா, அது என்னது, அது நான் தான், என்னை வந்து அடையிறது தான் அப்படின்னு கிருஷ்ணரே சொல்றார். நமக்கு தெரியும், நான் இந்த பாகவதத்தில் நிறைய கதைகள் வந்திருக்குன்னு இப்போ சொன்னான். யுதிஷ்டர் வந்து கிருஷ்ணரை கேள்வி கேட்குறார். அது அரசாட்சி, அவருக்கு வந்து கொரோனேஷன் ஆகிடுத்து, எல்லாம் ஆகிடுத்து. அப்போ கேட்குறார், எப்படி தர்மம்னா என்ன, நான் எப்படி ஆட்சி புரியணும் கிருஷ்ணா. கிருஷ்ணன் சொல்லியிருக்கலாம். ஆனால் கிருஷ்ணரை வந்து ஆக்சுவலாக கிருஷ்ணர் வந்து அவரை வந்து மூத்தவர் ஸ்தானத்தில் வச்சு பார்ப்பார். கிருஷ்ணர் வந்து யுதிஷ்டருக்கு நமஸ்காரம் பண்ணுவார், அவர் காலை தொட்டு. அதுதான் கிருஷ்ணர் நமக்கு சொல்லி கொடுக்கறது. நம்ம சொல்றோம் இல்லையா, எப்படி அந்த எத்யத் ஆச்சரத்தை சிரேஷ்ட தத்தத் கர்ம பிரவர்த்தனாத். பெரிவாள்லாம் நமக்கு எந்த ஆச்சரங்களை கொடுக்குறாளோ அதை நம்ம ஃபாலோ பண்றோம். ஸோ கிருஷ்ணர் வந்து ப்ராக்டிக்கலாக நமக்கு அதை சொல்லி கொடுக்கணுங்கிறதுக்காக நடந்து காட்டினார், இங்கே வந்து எப்படி இருக்கணும் அப்படின்லாம் சொல்லிட்டு. ஸோ அவர் வந்து கேட்ட உடனே யுதிஷ்டர் வந்து அதை அவ்வளோ இதுவாக ஏற்றுக்கல. ஏன்னா அப்படி ஆயிடுறது இல்லையா உறவுன்னு. அப்போ உடனே கிருஷ்ணன் புரிஞ்சிருத்து, இல்லை நான் சொல்லக்கூடாது,
நமே பக்த பிரணசதி, அவர் என்னோட பக்தருக்கு தான் நான் வந்து முக்கியத்துவம் அவர் எப்பயுமே கொடுப்பார். ஸோ பீஷ்மர் கிட்ட போய் கேளு அப்படின்னு சொல்றார். அவர் போய் பீஷ்மர் கிட்ட யுதிஷ்டர் கேள்விகள் கேட்டதுனால தான் நமக்கு அவ்வளோ ஃபுல் பீஷ்ம ஸ்துதி கிடைச்சது இல்லையா? அப்போ பீஷ்மர் சொல்றார், ஓ கிருஷ்ணர் போய் அங்கே போயிட்டு அப்படி உட்காந்து அப்படி நீ பார்த்துன்னு இருக்காரு, ஒன்றுமே நடக்காத மாதிரி. அவர் சொன்னா, உன் பக்கத்தில் இப்படி கையை கட்டின்னு ஒன்றுமே தெரியாத மாதிரி உட்காந்துருக்கான் பாரு, அவனுக்கு தெரியாததே கிடையாது. ஆனால் அவன் இங்கே கூட்டின்னு வந்திருக்கான் அப்படின்னாக்க என் மூலமாக சொல்லணும் அப்படிங்கிறதுக்காக அப்படின்னு கிருஷ்ணர் அவர் உடனே புகழ ஆரம்பிச்சுடுறார். ஸோ அதே மாதிரி நிறைய கேள்விகள் பரீட்சித் மகாராஜ் சுகதேவ கோஸ்வாமி கிட்ட 7 நாள்ல நான் எப்படி பகவான் அடைய முடியும் அப்படின்னு அவர் கேட்டதுனால தானே நமக்கு பாகவதமே கிடைச்சது. ஸோ அர்ஜுனன் அதே மாதிரி கிருஷ்ணன் கிட்ட போய் அந்த 5 விதமான இதில் சொல்றார் இல்லையா, கம்பேஷன், நோ சின்ஃபுல் ரியாக்ஷன், அதெல்லாம் அவர் சொல்ல சொல்ல கிருஷ்ணர் நமக்கு பகவத்கீதையே கிடைச்சது. ஸோ இவெல்லாம் அந்த மாதிரி பிரிச்ச என்ன ரொம்ப கேள்வி கேட்கறது, தர்ம பிரிச்சை, இது ரொம்ப இம்பார்ட்டன்ட் ப்ராசஸ். பாகவதத்தில் 2-3 ஸ்லோகத்தில் பிகினிங்ல வரும் இது. ஆனால் ஷட் பிரிச்சை, 6 ஷட் பிரிச்சை, இந்த எல்லா 6 விதமான நம்ம இலக்கியங்கள் இருக்கு இல்லையா, எல்லாம் வல்லபாச்சாரியாரோடது, மத்வாச்சாரியாரோடது, எந்த பிலாசபியா இருந்தாலும் சரி, எல்லாத்தோட அடிப்படை அண்ட் அல்டிமேட் எய்ம் என்ன? பகவானை அடைவதுதான், பகவானை பற்றி நம்ம தெரிந்து கொள்வதுதான். இன்ஃபேக்ட் இன்னொன்று என்ன, யுதிஷ்டர் வந்து கிருஷ்ணர்கிட்ட ஏகாதசியை பற்றி கேட்டார். அதனால தான் நமக்கு ஏகாதசி மகாத்தியமே கிடைச்சது இல்லையா? அப்போ கிருஷ்ணர் என்ன சொல்றார், ஓ யுதிஷ்டரா, நீ மட்டும் கேட்கல, இதே கேள்விகளை நாரதரும் பிரம்மருக்கு கேட்டார் பாருங்க. அப்போ நம்ம இலக்கியத்தில் ஒவ்வொருத்தர்கிட்ட கேட்டு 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 தான் நமக்கு எல்லாம் கிடைக்கிறது. அது நம்ம கீதா மகாத்மியம் யார் கேட்டா? பார்வதி தேவி சிவன் கிட்ட கேட்கிறார், எதுக்காக கீதை நீங்க எப்பயுமே மெடிடேட் பண்றீங்களே, யாரு? அந்த பகவான, அவனோட மகிமையை பத்தி எனக்கு சொல்றீங்களா? அதே மாதிரி சொல்லும்போது நமக்கு என்ன, கீதா மகாத்தியமே நமக்கு கிடைக்கிறது. ஸோ இந்த மாதிரி நம்ம வந்து உண்மையான பக்தி தொண்டு செஞ்சாதான் நமக்கு வந்து இந்த சாட்டிஸ்ஃபேக்ஷன் கிடைக்கும். அந்த பக்தி தொண்டை பத்தி நம்ம எப்படி தெரிஞ்சுக்கிறது? இந்த மாதிரி கேள்வி கேட்டு கேட்டு. ஒரு சின்ன ஸ்டோரி இருக்கு, அது நெக்ஸ்ட் வருஷம் முடிச்சுட்டு பார்க்கலாம். நம்ம இல்லை முடிச்சிடுறேன். குருக்ஷேத்திரத்தில் வந்து 2 பேர் இருக்கா, புண்டரீகன் அண்ட் அம்பரீஷன். அந்த நம்மளோட அம்பரீஷ் மகராஜ் கிடையாது, இந்த அம்பரீஷன் சத்திரியன் தான், புண்டரீகன் அம்பரீஷன். இவா 2, புண்டரீகன் வந்து பிராமணன், 2 பேரும் உயர் குலத்துல பிறந்தவா தான். ஆனா பகவானை பத்திய சிந்தனையே அவள் கிடையாது. அவளோட கேள்வியெல்லாம் என்ன, எப்படி நான் பணம் சம்பாதிக்கலாம், எப்படி இருந்தா எனக்கு வந்து இன்னும் முன்னேற்றம் கிடைக்கும், எப்படி என்னோட இதுல தர்மத்துல நான் முன்னேற முடியும், இப்படிப்பட்ட கேள்விகளை கேட்டுன்னு அவள் அப்படியே உலகத்தை சஞ்சாரம் பண்ணின்னு போறா, எப்படி இதை சம்பாதிக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு. ஒரு இடத்துக்கு போகும்போது அவள் வந்து சாதுக்கள்லாம் பெரிய வேள்விகள் பண்ணிட்டு இருக்கான். அந்த வேள்விகள்லேருந்து சத்தம் வருது, ரொம்ப தூரத்துல இருக்கும்போது, ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே, ஹரே ராமா ராம ராம ஹரே ஹரே, அவ்வளோ தூரத்துல சத்தம் வருது. அவள் அப்படியே அந்த சவுண்டு வைப்ரேஷன் இல்லையா, பகவான் தானே சவுண்டு வைப்ரேஷனே. ஸோ அந்த சத்தத்தை கேட்டு அவள் முன்னாடி போறா. போனோன்னா அப்படியே அவளோட மந்திரங்கள் அதெல்லாம் கேட்டோன்னே இவளுக்கு இப்படி ஆச்சரியம் ஆயிடுறது. ஒரே நிமிஷத்துல நம்ம கோகர்ணன்லாம் ஒரே செகண்ட்ல அப்படி பகவத்தாம அடைஞ்சிட்டான் இல்லையா? ஒரு செகண்ட் கட்டுவாங்க மகாராஜ், டைமே அவசியம் இல்லை இதுக்கெல்லாம். ஸோ இந்த 2 பேருக்கும் அந்த மாதிரி கேள்வி நம்ம மனசுலயே இந்த கேள்வி எல்லாம் வரல. நான் யாரு, பகவான் யாரு, பகவானுக்கும் எனக்கும் என்ன சம்பந்தம், அந்த பகவான் கிட்ட நான் எப்படி போகணும்னு நம்ம சொல்றோம் இல்லையா? சம்பந்த நாலேஜ், அபிதேயா நாலேஜ், பிரயோஜன நாலேஜ், நமக்கு உள்ள உறவு, அந்த உறவை எப்படி நம்ம வந்து ஸ்ட்ராங்கா பண்ணிக்கணும் அப்படின்னு அந்த பகவான் கிட்ட போறதுக்குள்ள வழி, போனா நமக்கு என்ன ஆகும், இதெல்லாம் எவ்வளவு அழகா பகவத்கீதால இந்த சதுர்ஸ்லோகியில 3 ஸ்லோகத்துல 10.8, 9 and 10, 11 அப்படின்னு கொடுத்துருக்கா. ஸோ இல்லையா? ஸோ நம்ம வந்து அவள் அப்படி கேட்டுன்னு அந்த சாதுக்கள் கிட்ட கேட்ட உடனே அவள் சொல்றா, இல்லை இவ சொல்லிடுறோம், நாங்கள் இவ்வளோலாம் பாவம் பண்ணியிருக்கோமே, எங்களும் எப்படி நாங்கள் உதாரணம் ஆக முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப வருத்தப்பட்டுடுறா. அப்போ ஒரு வைஷ்ணவர் வர்றாரு. இதான் வைஷ்ணவ சங்கம்ங்கிறது. சாது சங்கா லவமாத்திர சாது சங்கா சர்வ சித்தி ஹோயே இல்லையா? அந்த வைஷ்ணவர் வந்து சொல்ற, நீ எதுக்கு கவலைப்படுற, இது எல்லாத்துக்கும் ஒரே ஒரு வழிதான். அவர் சொல்றாரு, என்ன, நீங்க வந்து புருஷோத்தம கஷேத்திரத்துக்கு போங்க, அங்க வந்து ஜெகநாதர் வந்து பரமபுருஷர் வந்து தாருபிரம்ம ரூபத்துல இருக்கார். நீங்க அங்க போய் சமுத்திரத்துல ஸ்நானம் பண்ணிட்டு அவரை தரிசனம் பண்ணுங்க. அடுத்தது அவர் வந்து நாம பிரம்ம ரூபத்துல இருக்கார், அவரோட நாம உச்சாரணம் பண்ணுங்க. ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே.
அடுத்தது அவர் வந்து சப்த பிரம்ம ரூபத்துல இருக்கார். பாகவதத்தை கேளுங்கோ. நம்ம சைத்தன்ய மகாபிரபு பூரி கஷேத்திரத்துல உட்கார்ந்துட்டு ஃபுல் அண்ட் ஃபுல் பாகவதத்தை தான் கேட்டுட்டே இருந்தார் இல்லையா? சர்வம் பட்டாச்சாரியா நம்ம அந்த ராமானந்த ராய். ஸோ அதே மாதிரி பாருங்களேன், சைத்தன்ய மகாபிரபு ராமானந்த ராய் கிட்ட கேள்வி கேட்டார். நம்ம சைத்தன்ய சரிதாமிரத்தில் படிக்கிறோம் இல்லையா? அவரும் கேள்வி கேட்க கேட்க இதெல்லாம் ஒண்ணுமே இல்லை, இதெல்லாம் அதுக்கும் மேல அதுக்கும் மேல அப்படி அவர் கேள்வி கேட்க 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 நமக்கு சைத்தன்ய சரிதாமிரதம் அந்த மாதிரி கிடைக்கிறது நிறைய பேர்கிட்ட மகாபிரபு கேட்ட கேள்விகள்னால. ஸோ அதனால அவளுக்கு ரொம்ப சந்தோஷம் ஆயிடுறது. அவ போய் அதே மாதிரி உதாரணமா ஆயிடுறா. ஏன்னா பகவான் சொல்றாரு இல்லையா, நம்ம பக்தனா பிரனிஷ்யத்தி, என்னோட பக்தன் சொல்லிட்டான்ப்பா, வைஷ்ணவன் சொல்லிட்டான், உங்களுக்கு உதாரணம் கிடைக்கும் அப்படின்னு உதாரணம் பண்ணிடுறார் பகவான். அதுக்கு முந்தின ஸ்லோகத்துல 9.3 சொல்றாரு இல்லையா, நான் வந்து சமயக் விவஸ்தித்தோகி சக, அவ வந்து பாவங்கள் பண்ணியிருந்தாலும் சரி, என்னோட பக்தர்கள் அவர்களை திருப்பி அந்த பகவத் பிரேமையில பிரேம பக்தி அதுல அவளை அமர்த்த வேண்டியது என்னோட கடமை அப்படின்னு அவர் சொல்றாரு இல்லையா. ஆனா நம்மளாம் ஏன் இது கேட்க மாட்டேங்கிறோம்? யாராவது பதில் சொல்றீங்களா? உங்களுக்கு எல்லாம் தெரியும் இது. ஏன் நம்ம இந்த கேள்விகள் கேட்க மாட்டேங்கிறோம்? ஹரே கிருஷ்ணா, சீக்கிரமா. ஹரே கிருஷ்ணா. ஓகே, நம்ம நம்ம இன்னும் வந்து முன்னேறல மாதாஜி. முன்னேறல. கரெக்ட். ஓகே, ஆக்சுவலா நம்ம வந்து நம்மளோட ஸ்வயரூபத்தை மறந்து விட்டோம். ஸ்வயரூபம் என்ன? ஜீவேர ஸ்வரூப போய் கிருஷ்ணேர நித்திய தாசா. ஆன்மீக உலகத்துக்கு வந்த உடனே நம்ம அத்வாளுக்கு தாசன் ஆயிட்டோம். பகவானோட தாசன் நம்மங்கிறத மறந்து போயிட்டோம். அந்த பியூட்டிஃபுல் ஸ்லோகம் இருக்கு இல்லையா, 2.1.2ல ஸ்ரோத்தவியாதீனி ராஜேந்திர ரிணாம் சந்தி சகசிரசக. இப்ப இந்த ஷீல பிரபுபாத் பர்பட்ல சொன்ன மாதிரி ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான கேள்விகள் நமக்கு பௌதிகத்துல இருக்கு. ஸோ அதனால என்ன ஆயிடுது, அதை தான் கேட்கிறோம். அப்பைஷ்யதாம் ஆத்ம தத்துவம். நம்ம அது மறந்து போயிட்டோம் ஆத்ம தத்துவத்தை. அது என்னது? கிரகேஷு கிரகமேதினா. நம்ம இந்த கிரகேஷுவா இருந்துட்டு கிரகத்துல இருந்துட்டு எப்படி பணம் சம்பாதிக்கலாம், தர்ம அர்த்த காம மோக்ஷ, அதுல உள்ள கேள்விகள்லாம் நமக்கு வரதே ஒழிய நம்ம மறந்து போயிட்டோம். என்னத்தை மறந்து போயிட்டோம்? நம்மளோட கான்ஸ்டிடியூஷனல் பொசிஷன், உண்மையான ஸ்வரூபம் என்ன. ஸோ அதனால பகவான் அப்பப்ப வந்து வந்து நமக்கு ஞாபகப்படுத்திட்டு இருக்காரு இல்லையா. ஹரே கிருஷ்ணா. நெக்ஸ்ட் ரிப்பீட் பண்ணுங்க. இது ரொம்ப, இதுதான் ஆன்சர், ஃபர்ஸ்ட் கொஸ்டினுக்கு ஆன்சர். எப்படி எல்லாருக்கும் நன்மை பலிக்கக்கூடிய அந்த அந்த ஃபர்ஸ்ட் கேள்வி அவ கேட்டா இல்லையா, எப்படி அவ எல்லாரும் கரையேறலாம் அப்படிங்கிற கேள்வி. ரிப்பீட் பண்ணுங்க. சவை பும்சாம் பரோ தர்மோ சவை பும்சாம் பரோ தர்மோ யதோ பக்திர் அதோக்ஷஜே யதோ பக்திரதோக்ஷதே அகைத்துகி அப்ரதிகதா அகைத்துகி அப்ரதிகதா யே ஆத்மா சுப்ரசீததி சுப்ரதீகதி சவை பும்சாம் பரோ தர்மோ யதோ பக்திரதோக்ஷஜே சவை பும்சாம் பரோ தர்மோ யதோ பக்திரதோக்ஷதே அகைத்துகி அப்ரதிகதா யே ஆத்மா சுப்ரசீததி சவை பும்சாம் பரோ தர்மோ யதோ பக்திரதோக்ஷஜே அகைத்துகி அப்ரதிகதா யே ஆத்மா சுப்ரசீததி சவை சவை பும்சாம் பும்சாம் பரோ தர்மோ யதா பக்திரதோக்ஷதே அகைத்துகி அப்ரதிகதா ஆத்மா சுப்ரசீததி. ஹரி போல். ஹரே கிருஷ்ணா. மொழிபெயர்ப்பு யார் படிக்கிறேன்? ஹரே கிருஷ்ணா. எதனால் பரமபுருஷனின் உன்னதமான பக்தி தொண்டை பெற முடியுமோ அதுவே மனித வர்க்கம் முழுமைக்கும் தர்மமாகும். ஆத்மாவை பூர்ண திருப்திப்படுத்துவதற்கு இத்தகைய பக்தி தொண்டு உள்நோக்கம் இல்லாததாகவும் இடையறாததாகவும் இருக்க வேண்டும். ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ பிரபுஜி. எதனால் மனிதன் பரமபுருஷனின் உன்னதமான பக்தி தொண்டை, பரம் அது வந்து அதான், பௌதிகம் உள்ளது வந்து லோயர், கீழே உள்ளது. ஆத்மீகமானது பரமமானது. ஈஸ்வரா பரமகிருஷ்ணா பரந்தாமா பவித்ரம் பவான். பிரம்மசமிதாத்துல ஈஸ்வரா பரமகிருஷ்ணா சச்சிதானந்த விக்கிரகா பிரம்மஸ்துதியில வருது இல்லையா, அவர் தான் பரமபுருஷன், எல்லாருக்கும் மேலானவர். அவருக்கு ஈக்குவலானவரும் கிடையாது, அவருக்கு மேலானவர்களும் கிடையாது. அதே மாதிரி பகவத்கீதையில சொன்னான், பரம் பிரம்மா பரம் தாமா பவித்ரம் பரம் அம்பவான். ஸோ பரம் பரம் பரம்ங்கிறதெல்லாம் ஆன்மீகமானது.
அதுக்கு மேல ஒண்ணும் கிடையாது. டாப் மோஸ்ட் அப்படின்னு சொல்றோம் இல்லையா, அதுதான் பரம். ஸோ அந்த பரம புருஷரின் உன்னதமான பக்தி தொண்டு அதுதான் எல்லா ஜீவராசிகளுக்கும் இந்த உலகத்துல உண்மையான திருப்தியை கொடுக்கக்கூடியது. மற்ற எதுனாலும் நம்ம நினைச்சிட்டு இருக்கோம் நம்ம திருப்தி அடைஞ்சிடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு, ஒரு ஆசை முடிஞ்சதுன்னா அடுத்த ஆசை காத்துன்னு இருக்கும். திருப்திங்கிறதே கிடையாது, அதெல்லாம் க்ஷணபங்குரா, ஒரு செகண்டுக்கு உள்ளது அது, இல்லையா? ஆனா இந்த பக்தியை நம்ம எப்படி பண்ணணும்? ஆத்மாவை பூர்ண திருப்திப்படுத்துவதற்கு இந்த பக்தி தொண்டு எப்படி இருக்கணும்? உள்நோக்கம் இல்லாததாகவும், அப்படின்னா என்ன, பியூரா இருக்கணும். அதுல எந்த விதமான எக்ஸ்பெக்டேஷனும் இருக்கக்கூடாது. பகவான் நான் உனக்கு இது பண்றேன், நீ எனக்கு கூட, பகவான் நான் உனக்கு அது பண்றேன், இது கூட, அப்படி இருக்கக்கூடாது. ரெண்டாவது இடை அறாததாகவும், அதுல வந்து அந்த இடைவெளி இருக்கக்கூடாது. ஓ இன்னைக்கு சண்டே தானே, மங்களாரத்தி பண்ணாட்டி என்ன, ஒரு நாள் மற்ற நாள்லாம் தானே பண்றோம். ஓ இது ரொம்ப வெயிலா இருக்கே, எப்படி மங்களாரத்திக்கு போறது, கோவிலுக்கு போறது, சேவைக்கு நான் பேர் கொடுத்துட்டேனே ஆனா வெளியில போக முடியலையே, மழை கொட்டுறதே, நான் எப்படி போறது, அப்படியெல்லாம் இருக்கக்கூடாது. பகவான் நமக்கு இருந்தாருனாக்க ஓ பகவான் பார்த்துப்பார், இறங்கு கீழே அப்படின்னு இறங்கிடணும் நம்ம, இல்லையா? ஸோ அந்த ஒரு விதமான நம்பிக்கையோட ஸ்ரத்தா சாது சங்கா பஜன கிரியா அனர்த்த நிவர்த்திக்கு அப்புறம் என்னது, நிஷ்டா, திருட நம்பிக்கையோட நம்ம வந்து பகவானுக்கு இது பண்ணணும், இல்லையா? ஸோ இப்போ இதை நம்ம கிடுகிடுன்னு பார்த்துடலாம், இன்னும் 8 நிமிஷம் தான் இருக்கு. இந்த கூற்றில் சூத்த கோஸ்வாமி வந்து என்ன நைமிஷாரண்யத்தில் உள்ள முனிவர்கள்லாம் கேட்டதுக்கு இதில் பதில் சொல்றார். ரொம்ப முக்கியமானது என்னது, இங்கே நம்ம கீழே வருவோம். எஸ், மூணாவது இந்த இதில் பாருங்க, உண்மையான வாழ்வு என்பது ஆன்மீக வாழ்வே அல்லது நித்தியமான ஆனந்தமும் பூர்ண அறிவும் கொண்ட பிரம்மபூத்தா ஸ்டேஜ், அதுதான் உண்மையான வாழ்வு. நம்ம இது ஆன்மீக வாழ்வில் ஆகா நமக்கு 2 வீடு இருக்குது, பங்களா இருக்குது, பேலஸ் இருக்குது, அது என்ன சொல்கிறோம், ஃபார்ம் ஹவுசஸ் இந்த காலத்துலலாம். ஸோ இந்த மாதிரியெல்லாம் இருக்குது, அதுதான் எனக்கு அப்படின்னு நினைக்கிறோமே, அது கிடையாது. பிரம்மபூத்தா ஸ்டேஜ் இதெல்லாம் மறந்துட்டு ஐ எம் நாட் திஸ் பாடி, ஐ எம் த ஆத்மா, நான் இந்த ஆத்மா. ஆத்மாவோட முக்கியமான நோக்கம் என்ன, பரமாத்மாவை நோக்கி செயல்படக்கூடியது. பரமாத்மாவை நோக்கி நம்ம செயல்பட பகவானே ததாமி புத்தி யோகம் தம், அவரே நமக்கு அந்த புத்தியை கொடுத்து அந்த சென்சஸ் சொல்ற அத்த கிருஷ்ண நீ நாம ஆதி நாபவே கிரஹ்யம் இந்திரியேகி, பகவானோட நாம ஆதி நாமரூப குண லீலாலாம் இந்த இந்திரியங்கள்னால நமக்கு புரியாது. சேவையின் முக்கிய ஜிஹ்வாதோ, பகவானுக்கு நம்ம சேவை பண்ண அவர் அந்த சென்சஸ் கொடுப்பார், இல்லையா? நம்ம சொல்றோம் இல்லையா, இந்த நார்மலான கண்ணை வச்சுட்டு பகவானை நம்ம பார்க்க முடியாது. ஸோ அது பகவான் அந்த இந்திரியங்களை நமக்கு கொடுக்க நம்ம பகவானை பத்தி புரிஞ்சுக்க முடியும். அப்படி புரிய நம்ம என்ன போயிடுவோம், பிரம்மபூதா ஸ்டேஜுக்கு போயிடுவோம். பிரம்மபூத்த பிரசன்னாத்மா ந சோச்சதி ந காங்க்ஷதி சம சர்வேஷு பூத்தேஷு மத்பக்திம் லபத்தே பராம். சமக சர்வேஷு பூத்தேஷு, எல்லாருக்கும் நான் ஈக்குவல். எனக்கு வந்து நமே துவேஷோ நான் அஸ்தி பிரியக, வேண்டப்பட்டவாளும் கிடையாது, வெறுக்கப்படுறவாளும் கிடையாது, எல்லாரும் எனக்கு ஈக்குவல். ஆனால் நம்ம எப்படி முயற்சி போடுறோமோ அதுக்கு மாதிரி பகவான் நம்மளை வந்து பிரம்மபூத்தா ஸ்டேஜில் அவரே கொண்டு போய் வைப்பார் அப்படின்னு பகவத்கீதாலே அவர் சொல்கிறார். ஸோ பௌதிகமான வாழ்வு வந்து ரொம்ப தற்காலிகமானது, மாயையில் நம்ம உழன்னு இருக்கோம். நம்ம பண்ணுற முயற்சிகள்லாம் எப்படி இருக்கணும், தற்காலிகமான விடுதலைக்காக இருக்கக்கூடாது. நம்ம பண்ற முயற்சிகள் வந்து பர்மனண்டா, எப்ப நமக்கு பர்மனண்டா கிடைக்கும், நம்ம பகவான் லோகத்துக்கு போனோம்னா நம்ம கீழே வரமாட்டோம், இல்லையா? ஆபிரம்ம புவனா லோகா புனராவர்த்தினோர்ஜுன, ஈவன் டாப் மோஸ்ட் லோகத்துக்கு பிரம்ம லோகத்துக்கு போனா கூட நம்ம திருப்பி வந்துட்டு இருப்போம் போயின்னு இருப்போம். ஆனா மாமு பேத்தியத்து கவுந்தேய புனர்ஜென்ம நான் வித்தியத்தே, என்னோட லோகத்துக்கு நீ வந்தனா புனர்ஜென்ம நான் வித்தியத்தே உனக்கு கிடையாது. ஸோ அது பர்மனெண்ட், இல்லையா? ஸோ அந்த பர்மனெண்ட் இதை நம்ம பார்க்கணும். இப்போ ஓகே, நம்ம ஏன் இதுன்னு பார்த்துட்டோம், கான்ஸ்டிடியூஷனல் பொசிஷனுங்கிறதுனால தான். ஆனால் நம்ம பண்ணக்கூடிய தர்மம் இது என்ன, இந்த வர்ஸ் பாருங்க ரொம்ப பியூட்டிஃபுல்லாக கொடுத்துருக்கு. எங்கே பார்த்தோம் வர்ஸ், சவை பும்சாம் பரோ தர்மோ. நம்ம தர்மம்னா என்னன்னு சொல்கிறோம், தர்மம்னா என்ன சொல்லுங்க பார்க்கலாம். ஹரே கிருஷ்ணா. ஓகே, நம்ம இந்த வர்ண ஆசிரமம், வேதங்களை பின்பற்றுவது. ஓகே, ஹரே கிருஷ்ணா, வேதங்களை பின்பற்றோம். தர்ம வர்ண ஆசிரமம், அவளோட வர்ணத்தை பொறுத்தும் ஆசிரமத்தை பொறுத்தும் நம்ம பண்ணக்கூடிய செயல்கள் கடமை. அதான் நம்மளுடைய ஆசிரமத்துக்கு. ஸோ ஓகே, மாதாஜி ரொம்ப அழகா கடமை சொன்னா. பிராமணர்களோட கடமை என்ன,
பட்டணம் பாட்டனம் யச்சனம் யாச்சனம் தானம் பரிக்கிரக, இதெல்லாம் பிராமணா பண்ணணும் இல்லையா? இது சத்திரியனோட கடமை என்ன? போர் புரியுது பாதுகாக்கிறது. வீரம் விவேகம், அவன் வீரத்தோட விவேகத்தோட ஆளும் தன்மை அவனுக்கு வேணும், அதுதான். அப்புறம் அவ வைஷ்யாவோடு பசுக்களை காத்தல், விவசாயம், வியாபாரம் செய்ய. ஹரிபோல். தட் இஸ் கிருஷி, கோரக்ஷம், வாணிஜ்யம், இதெல்லாம் அவ பண்ணணும். அடுத்தது சூத்ரா மீனியல் சர்வீஸ். இவ நாலு சமுதாய பிரிவுகளுக்கும் அவ சேவை பண்ணணும் இல்லையா? அதை இப்போ இவெல்லாம் இதையே கடமைகளை பண்ணிட்டு இருந்தானா, இந்த கடமைக்கு பின்னாடி அவளோட அப்ஜெக்டிவ் என்ன? நான் முன்னேறணும், என்னுடைய லைஃப் முன்னேறணும். அந்த ஹிந்தியில் சொல்லுவாங்க இல்லையா, ரோட்டி மக்கான் கப்படா அப்படின்னு நம்மளோட பேசிக் நீட்ஸ் எல்லாம் நமக்கு திருப்தி அடையணும் அப்படிங்கிற ஒரு இதில் தானே பண்ணிட்டு இருக்கோம். அது பரோதர்மம் கிடையாது. ஸோ இது ஸ்வதர்மா. வர்ணாசிரமத்தில் நம்ம பண்ணக்கூடிய தன்மைகள் எல்லாம் இதெல்லாம் ஸ்வதர்மா. ஸோ பகவான் சொல்கிறார், இந்த வருஷம் நம்பர் மறந்து போயிட்டேன், பாகவதத்தில் செகண்ட் கேண்டோவில் தான், செகண்ட் சாப்டரில் தான், அத்த பும்பிர் த்விஜஸ்ரேஷ்டா வர்ணாசிரம விபாகஷக, அத்த பும்பிர் த்விஜஸ்ரேஷ்டா. அந்த ஸ்ரேஷ்டா த்விஜ 2 பிராமணர்கள்லாம் எப்படி பிறந்தப்போ ஒரு வாட்டி, அண்டு 2வது நமக்கு இனிஷியேஷன் கிடைக்கும்போது இல்லையா, ட்வைஸ் பார்ன்னு சொல்கிறோம். ஸோ சிரேஷ்டர்கள் எல்லாம் வர்ணாசிரம வேலைகள், அத்த பும்பிர் த்விஜ சிரேஷ்டா வர்ணாசிரம விபாகஷக ஸ்வநிஷ்டிதஸ்ய தர்மஸ்ய, அந்தந்த வர்ணமோ ஆசிரமத்திலேயோ ஸ்வநிஷ்டிதஸ்ய, ஸ்வனா நம்மளோட பிறவிகள் மூலமாக கிடைச்சிருக்கக்கூடிய அதில் இருந்துட்டு தர்மஸ்ய நம்ம தர்மம் பண்ணுறோம். இப்போ சொன்ன மாதிரி தர்ம அர்த்த காம மோக்ஷ பண்ணுறோம். அது இல்லை, ஸ்வநிஷ்டிதஸ்ய தர்மஸ்ய சம்சித்திர் ஹரிதோஷனம். ஆனால் அதோட நம்மளோட ஃபைனல் அப்ஜெக்டிவ் என்ன இருக்கணும்? சம்சித்திர் ஹரிதோஷனம், பகவானை நம்மை திருப்திப்படுத்தக்கூடியதாக இருக்க வேண்டும். பகவானை திருப்திப்படுத்தக்கூடிய சேவைகள் நம்ம செய்யலைனாக்கா அதுக்கு இந்த மற்ற வர்ணாசிரம தர்மங்கள் பண்ணி எந்த பிரயோஜனமும் கிடையாது. பிரயோஜனம் இல்லைன்னா என்ன? திருப்பி ஜென்ம மிருத்யு ஜராவியாதியில் நம்ம ஒழுண்டுட்டே இருக்கணும். இன்ஃபேக்ட் இது நம்ம கிட்ட பிறவியிலேருந்தே இருக்குது. ஆனால் நம்ம அதை மறந்துட்டோம். இப்போ தான் நம்ம ஒரு வருஷ பார்த்தோம் இல்லையா? இன்னொரு வருஷம் கூட சைத்தன்ய சரிதாமத்தில் இருக்குது. நித்திய சித்த கிருஷ்ண பிரேமா சாத்திய காபு மாயா ஸ்ரவணாதி சுத்த சித்தே கரைய உதயா. ஸ்ரவண ஆதி கேட்க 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 ஸ்ரவணம் கீஷ்ணம் வித்து ஆதினா என்ன எட்ஸெட்ரா, நாம ஆதி நாம ரூப குணலீலா ஸ்ரவண ஆதி ஸ்ரவணம் கீர்த்தனம் விஷ்ணு ஸ்மரணம். இதை நம்ம பண்ண என்னாகும்? சுத்த சித்தா, நம்ம ஹார்ட் வில் பி பியூரிஃபைடு. அந்த மாதிரி நம்ம ஹார்ட் பியூரிஃபை பண்ண என்ன ஆகும்? பிரம்மன் புவனாலோகா. இப்போதான் நம்ம பார்த்தோம், பகவான் கிட்ட நம்ம போய் சேரலாம். சாட்சாத் தரித்வே சாஸ்திராத் ஹரித்வேன சமஸ்த சாஸ்திரை, குருவோடு ஷெல்டர் நமக்கு கிடைக்கும் இல்லையா? எஸ்ய பிரசாதோத் பகவத் பிரசாதா எஸ்ய அப்பிரசாதாத் ந கதி கிதி கோபி. ஸோ பகவான் கிட்ட போகணுன்னாக்க நமக்கு குருவோட ஆசிரியம் வேணும். ஸோ அந்த குருவோட ஆசிரியத்தை நம்ம எடுத்துட்டோம்னா அவரே நம்மளை பகவான் கிட்ட, குரு நமக்கு கேரண்டி கொடுக்குறார், நீ இவங்க நான் உங்களை கூட்டின்னு போறேன் பகவான் கிட்ட அப்படின்னு. ஸோ ஒருவரது வாழ்வை பராமரிக்கிறதுக்கு உள்ள தர்மம் என்ன? நம்ம பகவானை, கிருஷ்ணரே பூரண முழுமையானவர், மற்ற அனைத்தும் அவரது பின்பகுதியே ஆகும். பகவானுக்கும் ஜீவனுக்கும் உள்ள உறவு ஆண்டான் அடிமை உறவாகும். ஜீவேர சொருப்பகோயே கிருஷ்ணரை நித்திய தாசா. கிருஷ்ணர் நம்ம சர்வ் பண்றோம், ஹி சர்வ்டு, நம்ம வி ஆர் த தாசா. கிருஷ்ண தாசா. அந்த கோபி பிரித்த பத கமலையோ தாசானு தாசா. அதைத்தான் நம்ம இங்கே வந்தோடனே மறந்து போயிட்டோம். பகவானோடு அந்த பகவான் நமக்காக கிரியேட் பண்ணி கொடுத்த, நம்ம சந்தோஷமா இருக்கணும்னு கிரியேட் பண்ணி கொடுத்த அந்த என்னது பகவானோடு மாயை உலகத்தில் நம்ம இங்கே வந்த உடனே பகவானையே மறந்து நம்ம மாயைக்கு அடிமையாயிட்டோம். ஸோ என்னது? அகை துக்கி அப்பிரதிகதா, பரோதர்மம் பண்ணணும். அந்த பரோதர்மம் மோட்டிவேட்டடாக இருக்கக்கூடாது. எப்படி இருக்கணும்? அந்நியபிலாஷிதா சூன்யம் ஞான கர்ம ஆதி அனாவிருத்தம், அப்படி இருக்கணும் அது இல்லையா? அனுகூல்ய கிருஷ்ண அனுஷீலனம், கிருஷ்ணருக்கு அனுகூலமான காரியங்களை நம்ம பண்ணினோம்னாக்க இந்த பிறவிக்கு நமக்கு ஒரு அர்த்தம் இருக்கு. அப்படி இல்லைன்னா அர்த்தமே இல்லை. ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ ஸோ மச். எல்லாரும் இவ்வளோ பொறுமையாக கேட்டதுக்கு. ஹரே கிருஷ்ணா. நான் ஏதாவது சந்தேகங்கள் இருக்கா?
ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே ஹரே கிருஷ்ணா கிருஷ்ணா மாதாஜி. மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. Thank you, ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ரொம்ப அருமையா சொன்னீங்க மாதாஜி. ஏதாவது ரொம்ப சந்தேகம் அருமையா இருந்தா சொன்னீங்க. கேட்கலாம். நான் ராதிகா மாதாஜியை பார்க்க முடியலையே என்னால இங்க. வந்துட்டா. ஹரே கிருஷ்ணா. எஸ், நான் ராதிகா மாதாஜியை ஹோஸ்ட் பண்ணிடுறேன். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ரொம்ப மாதாஜி. நல்லா ஹரே சொன்னீங்க கிருஷ்ணா மாதாஜி. மாதாஜி. ஓ Thank you, மாதாஜி, மாதாஜி. ரொம்ப சாரி, நான் உங்களை ஹோஸ்ட் பண்ணிட்டேன். ஆனா இது பண்ணல, லைவ் பத்தி எல்லாம் மறந்து போயிட்டேன் திருப்பியும். ஹரே கிருஷ்ணா. ராதிகா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. கிருஷ்ணா கேக்குதா? ஹரே கிருஷ்ணா. கேக்குறது மாதாஜி. லைவ் மாத்திருங்க மாதாஜி. ரொம்ப ரொம்ப சாரி மாதாஜி. நோ ஃபார்வர்ட். நான் எப்பவுமே வந்துடுவேன் சீக்கிரம் கேட்கறதுக்கு செஷன். ஓகே. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. நான் லைவ் ஸ்டாப் பண்ண மறந்து போயிட்டேன். ஓ தட்ஸ் ஓகே மாதாஜி. ஐ வில் ஸ்டாப். 1-2 கிளாஸ் ஆகும் மாதாஜி எனக்கு ப்ராக்டிஸ் தமிழ்ல.